நெக்ஸ்ட்டு வந்து மெஷர்மெண்ட் ஆஃப் ஸ்மால் டிஸ்டன்ஸில் நெக்ஸ்ட் ஒன் என்னென்னா வெர்னியர் கேலிஃபர். ஃபஸ்ட்டு வந்து ஸ்க்ரூ காஜ் பார்த்தோம், அடுத்தது வந்து வெர்னியர் கேலிஃபர். இது வந்து எதை மெஷர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா டயாமீட்டர் ஆஃப் எ ஹோல், அதாவது டயாமீட்டர், டெப்த் இதெல்லாம் மெஷர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி இதோட லீஸ்ட் கவுண்ட் என்ன தந்திருக்காங்கன்னா 0.1 மில்லிமீட்டர், அதாவது 1/10, அதாவது 10ல் 1 பங்கு அப்படி மில்லிமீட்டர் அப்படின்ட்டு சொல்கிறாங்க லீஸ்ட் கவுண்ட். ஸ்க்ரூ காஜ் வந்து திக்னஸுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோன்னா வெர்னியர் கேலிஃபர் வந்து டயாமீட்டருக்கும் டெப்த்தும் மெஷர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம் வெர்னியர் கேலிஃபர். இதோட பார்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இது ரெண்டும் ஜா அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஃபிக்ஸ்டு ஜா, அதாவது இதை நம்ம மூவே பண்ண மாட்டோம், அப்படியே தான் இருக்கும், மூவ் பண்ண முடியாது. அண்டு இந்த ஜா வந்து மூவபிள் ஜா. இந்த மூவபிள் ஜா யூஸ் பண்ணி தான் நம்ம மெஷர்மெண்ட் வந்து கேல்குலேட் பண்ணுவோம். அடுத்தது வந்து இங்கே வந்து மெஷரிங் டிப்ஸு. இதுவும் வந்து மெஷரிங் டிப்ஸு, அதாவது இந்த ஒரு ஸ்கேல் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டோம்னா அதோட உள்ளே இருக்கிற இதை வந்து மெஷர் பண்ணுறதுக்காக, சின்ன போர்ஷனை மெஷர் பண்ணுறதுக்காக நம்ம மேலே எடுத்துப்போம். அதே அதோட பெரிய போர்ஷனை வந்து மெஷர் பண்ணுறதுக்காக நம்ம வந்து கீழே இருக்கிற மெஷரிங் டிப்ஸை வந்து எடுத்துப்போம். அதனால் 2 மெஷரிங் டிப்ஸ் வந்து வெர்னியர் கேலிஃபரில் தந்திருப்பாங்க. இது வந்து ஒரு வெர்சடைல் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ஜா, இது வந்து மூவபிள் ஜா. இதை மூவ் பண்ணி தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். இது வந்து வெர்னியர் ஸ்கேல். இது வந்து மெயின் ஸ்கேல். இந்த மூவ் பண்ணுறது மூலமாக இந்த ஸ்கேல் வந்து வெர்னியர் ஸ்கேல், இந்த ஸ்கேல். அதுக்கப்புறம் இது என்னன்னா கிளாம்பிங் ஸ்க்ரூ, அட்ஜஸ்ட் பண்ணுற ஸ்க்ரூ. அங்கே வந்து ராட்செட் பார்த்த மாதிரி இது வந்து அட்ஜஸ்டிங் ஸ்க்ரூ வந்து கிளாம்பிங் ஸ்க்ரூ அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அடுத்தது இப்போ வந்து இதை எப்படி மெஷர் பண்ணுறதுனா, ஸோ நம்ம வந்து எப்படி வெர்னியர் கேலிஃபர் வந்து மெஷர் பண்ணுறதுன்னா, இங்கே வந்து வெர்னியர் கேலிஃபர் வந்து பார்க்குறோம். இப்போ வந்து அந்த மெஷரிங் டிப்ஸு வந்து டவுனில் இருக்க மெஷரிங் டிப்ஸில் வந்து ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குதுன்னு கன்சிடர் பண்ணிக்கிட்டோம்னா, அப்போ வந்து இங்கே வந்து ஹேண்ட் இருக்கிறது தான் நம்மளுக்கு என்னென்னா மெயின் ஸ்கேல். அந்த ஸ்க்ரூ இருக்க பார்ட் வந்து ஸ்க்ரூக்கு கீழே இருக்க மெஷர்மெண்ட்ஸ் வந்து என்னென்னா வெர்னியர் ஸ்கேல். அந்த 0 to 10, அதாவது 10 இது இருக்கிறது வந்து வெர்னியர் ஸ்கேல். மேலே 15, 5, 10, 15, 20, 25 அதெல்லாம் என்னென்னா மெயின் ஸ்கேல் அப்படின்ட்டு எடுத்துக்கிறோம். அந்த மெஷரிங் டிப்ஸில் வந்து ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணிக்கிட்டோம்னா, ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணுன்னா அந்த வெர்னியர் ஸ்கேலில் இருக்க 0, வெர்னியர் ஸ்கேலில் இருக்க 0 வந்து மெயின் ஸ்கேலில் இருக்க எந்த பாயிண்ட்டோட லைன் வந்து கரெக்டாக மெர்ஜ் ஆகுது அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். இந்த ஃபர்ஸ்ட் எதோட மெர்ஜ் ஆகுதுன்னா 13, அதாவது இங்கே 15 இருக்குது, அதுக்கு பின்னாடி 14, அது வந்து 13 இருக்கும். ஸோ 0 வந்து எதோட மெர்ஜ் ஆகுதுன்னா 13ஓட மெர்ஜ் ஆகுது. ஸோ இதுதான் என்னென்னா மெயின் ஸ்கேல் ரீடிங். அடுத்தது வெர்னியர் ஸ்கேல் ரீடிங் எப்படி நம்ம பார்க்கணும்னா, இந்த 10 பாயிண்ட்ஸில் வந்து 0, 5, 10 கீழே இருக்க வெர்னியர் ஸ்கேலில் 0, 5, 10 அதாவது 10 பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த பாயிண்ட்ஸில் எந்த பாயிண்ட் வந்து மெயின் ஸ்கேல் ரீடிங்கோட கரெக்டாக மெர்ஜ் ஆகிருக்கு அப்படின்ட்டு பார்க்கணும். ஸோ அதுதான் நம்மளுக்கு வெர்னியர் ஸ்கேல் ரீடிங். இதில் வந்து நம்மளுக்கு எப்படி எங்கே கரெக்டாக மெர்ஜ் ஆகிருக்குன்னா, ஃபோர் 1, 2, 3, 4, அதாவது 4 கூட வந்து மெர்ஜ் ஆகிருக்கு அப்படின்ட்டு இங்கே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து 4 இருக்குது, அதில் வந்து பாயிண்ட் வந்து கரெக்டாக மெர்ஜ் ஆகிருக்கு. அப்போ வந்து இதோட மெஷரிங் பாயிண்ட், இந்த ஆப்ஜெக்டோட மெஷரிங் பாயிண்ட் வந்து எவ்வளோ இருக்குன்னா 13.40, அதுதான் மெஷரிங் பாயிண்ட். ஏன்னா இதோட லீஸ்ட் கவுண்ட் எவ்வளோன்னா 0.1 மில்லிமீட்டர். இதுதான் லீஸ்ட் கவுண்ட்டுன்றனால நம்ம வெர்னியர் ஸ்கேலில் வந்து எப்படி எடுத்துக்கிறோன்னா 0.5, 0.7 அந்த மாதிரி எடுத்துக்கிறோம். ஸோ இங்கே வந்து என்னென்னா 0.4, அதாவது 13.4 மில்லிமீட்டர், அதுதான் இந்த ஆப்ஜெக்டோட டயாமீட்டர் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்படி தான் நம்ம வெர்னியர் கேலிஃபரில் வந்து கண்டுபிடிக்கிறோம். லீஸ்ட் கவுண்ட் வந்து 0.1 மில்லிமீட்டர்.
இதுலேயே ஜீரோ எரர், பாசிட்டிவ் எரர், நெகட்டிவ் எரர். ஃபஸ்ட்டு ஜீரோ எரர்னால் எப்படின்னா, நார்மலாக எந்த ஆப்ஜெக்ட்டும் வைக்காமல் வெர்னியர் கேலிஃபரை வந்து ஃபுல்லாக நம்ம ஸ்க்ரூவால் டைட்டன் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதோட மெஷர்மெண்ட்டை வந்து அளந்தோம்னா அந்த ஜீரோவும் வந்து ஒரே லைன் வந்து மெர்ஜ் ஆகணும். ஸோ அப்போ தான் நோ எரர். இதே வந்து பாசிட்டிவ் எரர் அப்படின்னா ஜீரோ வந்து ஸ்லாண்டிங்காக ரைட் சைடில் வந்து மூவ் ஆகி இருந்துச்சுன்னா, அதாவது வெர்னியர் ஸ்கேலில் இருக்க ஜீரோ வந்து ரைட் சைட்லேயும் மெயின் ஸ்கேலில் அது வந்து லெஃப்டில் வந்து மூவ் ஆகிருந்துச்சுன்னா அது வந்து என்னன்னு சொல்கிறோன்னா பாசிட்டிவ் எரர் அப்படின்ட்டு சொல்கிறோம். அதே மாதிரி நெகட்டிவ் எரர் அப்படின்னா நம்ம வெர்னியர் ஸ்கேலில் இருக்க ரீடிங் வந்து லெஃப்டில் இருக்கணும். வெர்னியர் ஸ்கேல் ரீடிங் வந்து லெஃப்டில் இருக்கணும். மெயின் ஸ்கேல் ரீடிங் வந்து ரைட்டில் வந்து ஸ்லைட்டாக மூவ் ஆகிருக்கணும். ஸோ அதை வந்து நெகட்டிவ் எரர் அப்படின்ட்டு சொல்கிறோம். இங்கே வந்து ஒரு எக்ஸாம்பிள் தந்திருக்காங்க. மெயின் ஸ்கேல் ரீடிங், வெர்னியர் ஸ்கேல் ரீடிங் வந்து. ஸோ மெயின் ஸ்கேல் ரீடிங் இப்போ வந்து இது வந்து மெயின் ஸ்கேல், இது வந்து வெர்னியர் ஸ்கேல். கீழே இருக்கிறது, மேலே இருக்கிறது வந்து மெயின் ஸ்கேல். 2. இது வந்து ஜீரோ வந்து எங்கே மெர்ஜ் ஆகுதுன்னா 2.1, 2.2, 2.2ல் வந்து மெர்ஜ் ஆகிருக்குது. அதே மாதிரி விஎஸ்சி வெர்னியர் ஸ்கேல் டிவிஷன்ஸ் வந்து எவ்வளோன்னா 4th டிவிஷனில் வந்து ரெண்டுமே மெர்ஜ் ஆகிருக்கு. வெர்னியர் ஸ்கேலோட லைனும் மெயின் ஸ்கேலோட லைனும் கரெக்டாக மெர்ஜ் ஆகிருக்க பாயிண்ட் வந்து 4 டிவிஷன்ஸ் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ரீடிங் பண்ணும்போது எப்படி பண்ணணும்னா, இது வந்து 2.2 அப்படின்னு சொன்னனால இது வந்து சென்டிமீட்டரில் நம்ம எடுத்திருக்கோம். லீஸ்ட் கவுண்ட் வந்து மில்லிமீட்டரில் 0.1 மில்லிமீட்டர். சென்டிமீட்டரை நம்ம கன்வெர்ட் பண்ணோம்னா 0.01 சென்டிமீட்டர். ஸோ இவங்க வந்து சென்டிமீட்டரில் மெயின் ஸ்கேல் எடுத்தனால ரீடிங்கும் சென்டிமீட்டர்லேயே கால்குலேட் பண்ணுறோம். ஸோ அப்போ வந்து லீஸ்ட் கவுண்ட் எவ்வளோ இருக்குன்னா 0.01 சென்டிமீட்டர்னு இருக்கும். ஸோ 2.2 சென்டிமீட்டர் ப்ளஸ் 0.04 சென்டிமீட்டர். அப்போ நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்னா 2.24 சென்டிமீட்டர் அப்படின்ட்டு வெர்னியர் ஸ்கேல் ரீடிங் வந்து கிடைக்கும். ஸோ லீஸ்ட் கவுண்ட் வந்து 0.1 மில்லிமீட்டரில் பார்க்கும்போது, சென்டிமீட்டரில் நம்ம பார்த்தோம்னா 0.01 சென்டிமீட்டர். That's it, Vernier caliper.